ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, வெல்கம் டு முரளிஸ் vlog. இன்றைக்கி நம்ம வீடியோ என்னென்னாக்கா ஹோலிலேண்ட் மைக் தான் வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். நம்ம ஆல்ரெடி இந்த மைக் தான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணியிருந்தோம். பட் அகெயின் நம்ம இன்னொரு மைக் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். அந்த மைக் லைக்காக சின்ன ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு, அதனால தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். இந்த 2025-26 வந்து ஒரு நல்ல மைக்குன்னா கண்டிப்பாக நான் அந்த ஹோலிலேண்ட் Lark M2 வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன். நியூ பிகினர்ஸ் இல்லை இப்போ நிறைய பேர் இப்போ யூடியூப் லைக் vlogs ரீல்ஸ் எல்லாம் பண்ணுறீங்கன்னாக்கா பெஸ்ட்டு மைக் இது. நம்ம இது எங்கே ஆர்டர் பண்ணனாக்கா ஷாப்பில் தான் வந்து ஆர்டர் பண்ணோம். சிங்கப்பூரில் ஷாப்பி, லசாடா இந்த மாதிரி நிறைய ஆன்லைனில் வந்து கிடைக்கிது. அஃபிஷியல் ஸ்டோரில் கூட கிடைக்கிது. இப்போ நீங்கள் சிங்கப்பூரில் ஆர்டர் பண்ணிங்கனாக்கா ஒரு 3,000 to 4,000 வந்து இங்கே வந்து கம்மியாக இருக்கும் சிங்கப்பூரில். இந்தியாவில் வந்து 11,000 and 12,000 இருக்குது. இது நம்ம வந்து காம்போவாக ஆர்டர் பண்ணல, லைக் சிங்கிள் டைப் சி மைக் தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதனால் இது வந்து லைக் $120 வந்து நம்மளுக்கு வந்துச்சு ஆஃபர் ப்ரைஸில். லைஸ் அன்பாக்ஸ். ஓகே, இதில் வந்து நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன பட்டன் சைஸெல்லாம் இருக்கும். அது ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி தான் நீங்கள் மைக் வச்சுருக்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது. ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ நிறைய பொலிட்டிக்கல் பெரிய பெரிய ஹீரோஸ் எல்லாமே இந்த மைக் தான் யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நாய்ஸ் கேன்சலேஷன் ஒரு பெஸ்ட்டான நாய்ஸ் கேன்சலேஷன் வருது. நீங்கள் ரோட் சைடில் இல்லை சம் ஏரியாஸில் இருக்கனாக்கா நீங்கள் நாய்ஸை வந்து நிறைய ஃபுல்லாகவே கேன்சலேஷன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹைஃபை சவுண்ட், நல்ல ஒரு சவுண்ட் இருக்கும். அதே மைக் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்ல ஒரு சவுண்ட் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்துக்கா ஆப் கண்ட்ரோல். இது ஒரு ஆப்பே இருக்குது. இந்த ஆப்லேயே வந்து நீங்கள் எவ்வளோ லெவலுக்கு வந்து நாய்ஸ் இருக்கணும், எந்த மாதிரி டோனில் வந்து உங்கள் வாய்ஸ் இருக்கணும்ன்ட்டு நீங்கள் செட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஈஸி டு ப்ளக், ரொம்ப ஈஸியாக வந்து சின்ன ஒரு பட்டன் இருக்கும். அதிலே நீங்கள் ப்ளக் பண்ணிவிட்டு ஈஸியாக மொபைல் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் காம்போவும் இருக்குது. காம்போ ஆர்டர் பண்ணாக்கா நீங்கள் கேமராவுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, லெட்ஸ் அன்பாக்ஸ். இதுதான் பாக்ஸ். ஹோலிலேண்ட் Lark M2ன்னு கொடுத்துருக்காங்க. இது காம்போ கிடையாது, பட் ஒன்லி 2 பீஸ் தான் இருக்கும் இதில். லெட்ஸ் அன்பாக்ஸ். இது மேனுவல் கைடு. இதில் சில ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் இருக்கும். we are for you. அப்புறம் இதுதான் வந்து மைக்கோட கேஸ். இதில் தான் மைக் இருக்கும். ஒரு நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஓப்பன் பண்ணலாம். உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். உள்ள ஒரு குட்டி பேக் கொடுத்துருக்காங்க. நல்ல பேக்குங்க, ஹோலிலேண்ட். இதில் நீங்கள் வந்து கேஸை வந்து கேரி பண்ணிக்கலாம். ஒரு நல்ல ஒரு பேக்கு தான். உள்ள என்னென்ன இருக்குன்னாக்கா ஒரு சின்ன ஒரு மைக் ஹோல்டர் இருக்குது. இதில் ஒரு நெக் பேண்ட் மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். அந்த மைக் இது தான். அது மைக்கோட ஸ்பாஞ்சு கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கிறதுக்கு ஸ்பாஞ்சு 2 ஸ்பாஞ்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு USB Type C கேபிள் கொடுத்துருக்காங்க. இந்த கேஸை வந்து நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கணும். லைக் வீக்லி ஒரு டைம் நீங்கள் சார்ஜ் பண்ணால் போதும். லைக் 15 டேஸ்க்கு ஒரு டைம் சார்ஜ் பண்ணால் போதும். இதுலேயே வந்து சார்ஜ் வந்து எரிக்கும். லைக் 4 ஃபைன்ஸ் வந்து லைட் பிளிங்க் ஆகும். ஓகே, அவ்வளோதான் பாக்ஸை வந்து நம்ம செப்பரேட்டாக வச்சிடலாம். இந்த புது ப்ராடக்டை ஓப்பன் பண்ணுறது ஒரு ஃபீலுங்க. பிகாஸ் அந்த பேப்பரு ரிமூவ் பண்ணுறது தான் நல்லா இருக்கும். ஓகே, இதுதான் கேஸ், ஒரு குட்டி கேஸ். இதில் பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் மைக். ரொம்ப சிம்பிளாக அழகாக இருக்குல்ல. ஓகே, 2 மைக்ஸ். நீங்கள் லைக் ஒரு பார்ட்னராக 2-3 பேர் நீங்கள் vlogலாம் பண்ணுறீங்கனாக்கா இதை வச்சுக்கலாம். இப்போ 2 தான் இருக்குது. ஒரு 4 பேர் நாங்கள் வந்து பேசுகிறேன்னாக்கா தாராளமாக பேசலாம். நீங்கள் கேட்கும் ரொம்ப கிட்டியே இந்த உட்காந்து பேசினாக்கா ஒரு மைக்கே 2 பேர் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை 2 மைக் இருக்கிறதுனால ஒரு 4 பேர் கூட நீங்கள் பேசலாம். இந்த 2 மைக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கேஸில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கனெக்டர், டைப் சி கனெக்டர் தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். பிகாஸ் இந்த ஐஃபோன் 15, 16, 17 எல்லாமே டைப் சி தான். அதனால் நீங்கள் ஐஃபோனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் ஆண்ட்ராய்டுக்குமே நீங்கள் ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு உங்கள் சார்ஜிங் இதில் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிவிட்டு இது ஆன் பண்ணுங்கனாவே வந்துடும். இதில் 2 ஆப்ஷன் இருக்கும். நாய்ஸ் கேன்சலேஷன். இந்த எல்லோ பட்டனை வந்து நீங்கள் ஒரு டைம் கிளிக் பண்ணால் போதும். நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டு ஒரு டைம் கிளிக் பண்ணாக்கா இங்கே வந்து க்ரீன் கலர் வரும். க்ரீன் கலர் வந்தாக்கா உங்களுக்கு நாய்ஸ் கேன்சலேஷன் வந்துடும். ப்ளூவாக இருந்தாக்கா நார்மலாக வெளியில் இருக்கிற சவுண்ட்ஸ்லாம் உங்களுக்கு கேட்கும். இதுதாங்க, ரொம்ப சிம்பிளாக யூஸ் பண்ணிக்கலாம். சார்ஜரை வந்து நீங்கள் ஒரு 1 வீக் இல்லை 2 வீக்ஸ்க்கு வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம் டைப் சி கேபிள் வச்சு. இதுதான் அழகாக வந்து நீங்கள் இதை வச்சுட்டிங்கனாக்கா உங்களுக்கு இது மிஸ் ஆகாது. பார்த்துக்கோங்க. இது மிஸ் ஆகிடுச்சுனாக்கா மறுபடியும் நீங்கள் புதுசாக ஆர்டர் பண்ணணும். இதுவே வந்து டைரெக்டாக நம்ம மேக்னெட் தான். ஒட்டிக்கிச்சு மேக்னெட் தான். சிம்பிளாக உங்களுக்கு இப்படி வச்சுட்டு இந்த மேக்னெட்டை உள்ளே வச்சிங்கனாக்கா ஈஸியாக இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்துப்பீங்க பெரிய பெரிய லைக் பொலிட்டிக்கல் ஹீரோஸ் எல்லாமே யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு நல்ல மைக்கு. நீங்கள் ஒரு நியூ பிகினர்னால் கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி நாங்கள் அதே மாதிரி ஒரு காம்போ தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன்.
இது கொஞ்சம் பெரிய கேஸ், இது பெரிய கேஸ், இது சின்னது, இது காம்போ. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று வந்து கேமராக்கு போகிற காம்போ தான் இப்போ நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கேமராவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், கேமராவுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ரெண்டு வந்து ஒரு டைப் சி, ஒன்று வந்து ஐஃபோனுக்கு அந்த இது வரும். இதுவுமே பெருசு தான். இதுக்கு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துச்சு, பட் நான் வந்து பிராண்ட் வந்து ப்ராப்ளம் வராது, நான் வந்து ஒரு மிஸ்யூஸ் பண்ணிட்டேன். அதனால தான் இது வந்து நான் மறுபடியும் ஆர்டர் பண்ணேன். பட் ஸ்டில் நான் யூஸ் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி நான் இன்னொரு மைக் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், டிஜிடெக். இது வந்து இந்தியாவில் ஆர்டர் பண்ணேன். இதுதான் நான் யூஸ் பண்ணேன். இது கூட ஓகே தான், பட் ஸ்டில் இது வந்து கொஞ்சம் நாய்ஸ் கேன்சலேஷன்லாம் வருது, சவுண்டு குறை சவுண்டெல்லாம் வருது. பட் இதுவுமே ஓகே தான். பட் இது வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், இப்படி நீங்கள் மாற்றும் போது ரொம்ப பெருசாக இருக்கும். இதுலையுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டைப் சி, ஒன்று ஐஃபோன் இதுமாக வந்திருக்கு. இதுவுமே யூஸ் பண்ணிக்கலாம், பட் இது நான் இப்போதைக்கு யூஸ் பண்ணல. பட் இதுவுமே நல்லதாக இருக்கும். நீங்கள் இந்தியா பிராண்டு தான் அது, டிஜிடெக்குன்னு. இதோட வந்து இந்த ஹோலிலேண்ட் இதுதான் வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா சம்டைம் நீங்கள் ஐஃபோன் எல்லாம் கிம்பிள் எல்லாம் யூஸ் பண்ணிங்கனாக்கா இது வந்து ரொம்ப லென்த்தாக இருக்குது, அது வந்து கீழே வந்து இடிக்கும். பட் இதோடது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது இடிக்காது, ஏன்னாக்கா இது ரொம்ப ஷார்ட்டாக இருக்கிறதுனால இது வந்து இடிக்காது. கண்டிப்பாக நீங்கள் ஹோலிலேண்டை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நியூ பிகினர்ஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து மைக் இல்லாதே நான் வந்து ரீல்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கா நானே வந்து ஷூட் பண்ணுறதுனால கிட்ட வச்சு ஷூட் பண்ணுவேன். அப்போ வந்து நான் மைக்கெல்லாம் யூஸ் பண்ணல. அதே வந்து நிறைய பேர் ப்ரோ நீங்கள் என்ன மைக் யூஸ் பண்ணீங்கன்னு ஸ்டார்டிங்லாம் கேட்டாங்க. அப்போ அவங்க சொன்னால் ப்ரோ நான் மைக்கே யூஸ் பண்ணுறது இல்லைன்னு சொன்னேன். OnePlusலாம் வச்சுருங்க, OnePlus மொபைலெல்லாம் வந்து மைக்கே தேவையில்லை, அப்படியே நீங்கள் பேசலாம். இன்கேஸ் எங்கேயாச்சும் ரஷ்ஷிங்காக இருக்குது, ரொம்ப சவுண்டாக இருக்குது, அந்த இடத்துல கண்டிப்பாக மைக்கு தேவை. அதனால் ஒரு பிகினராக நீங்கள் ஒரு vlogger, ஒரு ரீல்ஸ் பண்ணுற கண்டென்ட் க்ரியேட்டர்னா கண்டிப்பாக மைக் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அது வந்து உங்களோட வாய்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல ஒரு க்ரேஸ் கொடுக்கும். அப்போ தான் மக்கள் வந்து அதை விரும்பி வந்து கேட்பாங்க. மைக் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து இந்த வயிறு உள்ள மைக்கெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன் யூடியூப்க்கெல்லாம். அதனால் ரொம்ப கம்ஃபர்ட்டாக இல்லாத இருந்துச்சு. இப்போ இந்த வயர்லெஸ் மைக்ஸ்லாம் வந்தபோது ரொம்ப ஈஸியாக வந்து நீங்கள் vlogலாம் பண்ணலாம். ஓகே மக்களே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ஐ திங்க் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். கீப் சப்போர்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலான்னாக்கா இந்த மாதிரி நிறைய அன்பாக்சிங் வீடியோ, நிறைய இன்ஃபர்மேஷன் வீடியோ நான் போட்டுகிட்டே இருப்பேன். இந்த மைக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா $120. நான் வந்து லசாடா ஷாப்பில் தான் வந்து ஆர்டர் பண்ணேன். சிங்கப்பூரில் இந்த ஆப் ரொம்ப ஃபேமஸ், லசாடா ஷாப்பு. 120க்கு வந்து ஆஃபரில் தான் ஆர்டர் பண்ணேன். இந்த மாதிரி காம்போ நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கனாக்கா இது வந்து 170 கிட்ட வருது. சிங்கிள் மைக்குனாக்கா நீங்கள் வந்து 120க்கு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்தியாவில் நீங்கள் ஆர்டர் ஆர்டர் பண்ணலாம். இந்தியாவில் கிட்ட ஒரு 12,000 கிட்ட இருக்குது. பட் சிங்கப்பூரில் ஒரு 3,000 கம்மியாக வருது. அதனால் நீங்கள் சிங்கப்பூரில் இருந்தீங்கன்னா யூ கேன் பை சிங்கப்பூரில். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், பாய்.